What's up everyone, my name is Alex Costa and today I'm so pumped man. எனக்கு ரீசெண்ட் டேஸில் கண்டிஷனர் ரிலேட்டடாக நிறைய கொஷின் கேட்டிருந்தீங்க. அதனால டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ கண்டிஷனருக்காக மட்டும் போஸ்ட் பண்ணலாம் டிசைட் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் கண்டிஷனர் என்ன, கண்டிஷனரோட பர்பஸ் என்ன, ஒரு வாரத்துக்கு எத்தனை தடவை கண்டிஷனர் அப்ளை பண்ணலாம், எப்படி கரெக்டாக அப்ளை பண்ணுறது, அதுதான் ரொம்ப முக்கியம். அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நான் சொல்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ஷாம்பு எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம தலையில் இருக்க டெட் ஸ்கின் செல்ஸ், ஸ்வெட், அப்புறம் ஏதாச்சும் ஹேர் ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது எல்லாத்தையும் ப்ராப்பராக வாஷ் பண்ணுறதுக்கு. ஸோ எப்போ ஷாம்பு யூஸ் பண்ணாலும் அதுக்கப்புறம் கண்டிஷனரும் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நம்ம முடி வந்து கொஞ்சம் சாஃப்டாகவும் மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பட் ஷாம்பூவில் யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் வெறும் டர்ட்டையும் டெட் ஸ்கின் செல்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணுறதில்ல, நம்மளோட ஓவரால் ஸ்கேல்ப்பவே அது ரொம்ப ட்ரை ஆக்கிரும். ப்ரோ ஏன் ப்ரோ இந்த கெமிக்கல் இல்லாத மாதிரியான ஷாம்பூலாம் வாங்க முடியாது? அப்படிலாம் கிடையாது. வாஷ் பண்ணணும்னா அதில் ஒரு சில கெமிக்கல் இருந்து தான் ஆகும். அது இல்லாட்டி அது வெறும் தண்ணி வச்சு வாஷ் பண்ண முடியாது. ஸோ அப்படி வாஷ் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஸ்கேல்ப் வந்து ட்ரை ஆயிரும், நம்மளோட முடியும் ரொம்ப டல் ஆயிரும், அது கோம் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹார்டாயிரும். நீங்கள் யூஸ்வலாக நீங்கள் தலை குளிச்சுட்டு எதுவுமே அப்ளை பண்ணாமல் கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா போதும், அது ஒரு மாதிரி ஹார்டாக நம்ம சீவினாலும் கரெக்டாக நிற்காது பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப ட்ரையான ஹேர்னா அப்படி தான் இருக்கும். பட் ப்ராப்ளம் என்னென்னா, நம்மளோட முடியை அப்படி ட்ரையாக விட்டுறக்கூடாது. ட்ரை ஆகிடுச்சுனாலே ஹேர் டேமேஜ் கண்டிப்பாக வரும். அதுக்காக தான் இந்த கண்டிஷனர் ஷாம்பு அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறோம். இந்த கண்டிஷனரில் இருக்க ஃபேட்டி ஆல்கஹால், ஆயில், ப்ரோட்டீன் இதெல்லாமே நேச்சுரலாகவே நம்ம முடியை ஃப்ளெக்சிபிளாகவும் சாஃப்டாகவும் வச்சுக்கும். ப்ளஸ் இந்த கண்டிஷனர் அப்ளை பண்ணுறதுனால நமக்கு அதிகமாக முடி இருக்க மாதிரியான ஒரு இல்லூஷனையும் அது கிரியேட் பண்ணும். ஏன்னா ஒரு முடியும் ஒட்டாமல் இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் நிறைய நமக்கு முடி இருக்க மாதிரியும் கொஞ்சம் டென்ஸாக இருக்க மாதிரியும் இந்த கண்டிஷனர் வந்து மாற்றிடும். லாஜிக்கலாகவும் பார்த்தா நம்ம முடி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஒரு நேச்சுரல் ஆயில் வந்து அதுக்கு டெஃபினட்டாக தேவைப்படும். பட் அட் த சேம் டைம் நம்ம அழுக்கோட தலை வச்சுட்டு இருக்க முடியாது. அதனால தான் ஷாம்பு போட்டு குளிக்கிறோம். ஷாம்பு போட்டால் அந்த நேச்சுரல் ஆயிலையும் சேர்த்து அது ரிமூவ் பண்ணிடும். அப்போ நேச்சுரல் ஆயிலுக்கு எங்கே போகிறது? அதனால கண்டிஷனர் அப்ளை பண்ணால் திருப்பி அந்த நேச்சுரல் ஆயில் வந்து நம்ம ஸ்கேல்பில் ஃபார்ம் ஆயிரும். இதெல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும் கரெக்டாக. ஷாம்பு எப்போ அப்ளை பண்ணணும், கண்டிஷனர் அப்ளை பண்ணணும் நமக்கு தெரியணும். அதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இந்த கண்டிஷனர் எப்போ அப்ளை பண்ணணும்னா, எப்போல்லாம் நீங்கள் ஷாம்பு போட்டு தலைக்கு குளிக்கிறீங்களோ அப்போல்லாம் கூடயே சேர்ந்த கண்டிஷனர் அப்ளை பண்ணணும். லெட்ஸே நீங்கள் ஷவர் பண்ணுறீங்க, ஷாம்பு போட்டீங்க, கண்டிஷனர் வந்து உங்கள் முடி எவ்வளோ முடி இருக்கோ, இப்போ எனக்கு கம்மியாக தானே இருக்குது, ஸோ கொஞ்சம் இருந்தாலே போதும். உங்களுக்கு அதிகமாக முடி இருந்துச்சுன்னா அதிகமான கண்டிஷனர் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறப்போ டேரெக்டாக ஸ்கேல்ப்புக்குள்ளே அந்த கண்டிஷனர் படுற மாதிரி மசாஜ் பண்ணக்கூடாது. மேலாக டாப்பில் இருக்க முடியல மட்டும் கண்டிஷனர் படுற மாதிரி லைட்டாக கண்டிஷனர் அப்ளை பண்ணாலே போதும். அப்ளை பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக வச்சுக்கக்கூடாது, சீக்கிரமாக வாஷ் பண்ணிடக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு 1 minute ஆச்சும் கண்டிஷனர் தலையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணுங்கள். நிறைய பேர் கரெக்டாக வாஷ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு டைம் தண்ணி பட்டாலே அது அவ்வளோ போயிடாது, கொஞ்சம் ஒட்டிட்டு தான் இருக்கும். அது நம்ம கரெக்டாக க்ளீனாக கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணுற வரைக்கும் பார்த்து ப்ராப்பராக வாஷ் பண்ணணும். ஓகே, எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை கண்டிஷனர் அப்ளை பண்ணலான்னா அது உங்களை பொறுத்து தான். நான் டெய்லியும் காலையில் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால டெய்லியுமே தலையில் அழுக்கு இருக்கும், ஸ்வெட் இருக்கும். அதனால் டெய்லியும் ஹேர் வாஷ் பண்ணி தான் ஆகணும். பட் டெய்லியும் ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ண முடியாது, ஏன்னா அது டேமேஜ் ஆகும். அதனால 3 நாளைக்கு ஒரே ஒரு தடவை ஷாம்பு அப்ளை பண்ணுவேன். எல்லா நாளுமே ஆனால் கண்டிஷனர் அப்ளை பண்ணுவேன். ஏன்னா வெறும் தண்ணியில் மட்டும் வாஷ் பண்ணால் அது ஒரு மாதிரி அந்த அழுக்கு இன்னும் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கண்டிஷனர் டெய்லியும் அப்ளை பண்ணுவேன். இல்லை டெய்லி நீங்கள் எதாவது ஆக்டிவிட்டி பண்ணுறீங்க, வெளியில் போகிறீங்க, அதிகமாக ஸ்வெட் ஆகும், ஸ்கேல்ப்லாம் அழுக்காகும்னு நினச்சிங்கன்னா சேம் டெய்லியும் கூட கண்டிஷனர் யூஸ் பண்ணிக்கலாம். 3 நாளைக்கு ஒரு தடவை ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இப்போ கண்டிஷனர் கண்டிப்பாக வாங்கணுமா, அதுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவே இல்லையான்னு கேட்டால் ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. தேங்காய் எண்ணெய் கிட்டத்தட்ட கண்டிஷனரோட ஃபங்க்ஷன் என்னவோ அதே தான் தேங்காய் எண்ணெய்க்கும். பட் அதில் ஒரு சின்ன ட்ராபேக் இருக்குது. கண்டிஷனர் வந்து ஆயில் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். அதனால் அவ்வளோவா நம்ம முடி வந்து படுத்துக்காது. ரொம்ப ஆயில் கண்டென்ட் அதிகமாக நம்ம முடியில் சேர்கிற மாதிரியும் சேராது. பட் ஆயிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணாலே ஃபுல் முடியும் நம்ம ஃபேஸ்லலாம் ஆயில் இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஸ்மெல் நல்லா இருக்கணும், ஹேர் பஃபியாக இருக்கணும், ஃபேஸ்லலாம் ஆயில் படக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிஷனர் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நேச்சுரல் ஆயில் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆயில் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோகனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லா கேட்குது, இவ்வளோ நேரம் கண்டிஷனர் பற்றி பேசினியாடா, ஏதாச்சும் ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு எனக்கு புரியுது. நான் நிறைய ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மந்த் ஒன்று ட்ரை பண்ணேன், லாஸ்ட் மந்த் வேறு ஒரு கண்டிஷனர் பிராண்ட் வந்து ட்ரை பண்ணேன். எது எனக்கு பர்ஃபெக்டாக நல்ல மேட்ச் ஆகுதோ அது மேபி எனக்கு செட் ஆனதுக்கப்புறம் வேணும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன கண்டிஷனர் யூஸ் பண்ணுறீங்க, என்ன பிராண்டில் யூஸ் பண்ணுறீங்க, எதுக்காக உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னு வேணால் நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Yeah, see you. Bye-bye. Stay happy. Do what you love. Rahul.